இந்த மாதிரி நீல நிற வானங்களை பார்க்கும்போது எனக்கு கடலோட ஞாபகம் தாங்க வருது. ஆமாம், கடல் நீர் எப்படிங்க உப்பாகவே இருக்குது? இத குடிங்க. இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது, அது என்ன உப்பு கறிக்கு? நம்ம செந்தில் அண்ணா டவுட் எனக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது கடல் வந்து மிகப்பெரிய பரப்பளவு கொண்டதுன்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியுங்க. நிலத்தில் விழக்கூடிய அந்த மழை நீரானது வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடில் வந்து கொஞ்சம் கலக்குதுங்களாமா. அதனால் வந்து கார்பானிக் அமிலத்தன்மையை வந்து ரொம்பவே அடைகிறதுன்னு சொல்கிறாங்க. இதனால் பாறையை கரைக்கக்கூடிய அயனிகள் வந்து கடல்லையே தங்கி கொள்ளுதுங்களாமா. இந்த அயனிகள் வந்து 90% சோடியம் மற்றும் குளோரைடு அதிக அளவில் இருக்கிறதுனால தான் அதிக அளவு உப்புத்தன்மையே வந்து கடல் நீர் தருதுங்களாமா. ஸோ இது நான் சொல்லிங்க, அறிவியல் சொல்லுது. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா செந்தில் அண்ணன் டவுட்டு போயிடும். ஸோ கவுண்டமணி மாதிரி இருக்கிற அண்ணங்கள்ட்டையும் நம்ம அடி வாங்க மாட்டோம். நன்றி.